ருசிக்க அம்மா சமையல் மசாலா ஐட்டம்ஸ், ஊறுகாய் ஐட்டம்ஸ் நம்மக்கிட்ட கிடைக்குது. நீங்கள் கீழே வந்து நம்பர் கொடுக்குறேன், நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், நான் உங்கள் அம்மா சமையல் மீனாட்சி. இன்றைக்கி நம்ம சூப்பரான வெங்காய உருளைக்கிழங்கு போண்டா தான் பண்ண போகிறோம். டிஃப்ரெண்ட்டான போண்டா தான் இது. வாங்க நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன். இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கலாம். தனித்தனியாக ஒரு இதுவாக. இது வந்து மேலே இதுவு, அதனால் அது நல்லா வராது. அதை எடுத்து நீங்கள் தனியாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், உங்களுக்கு சின்னதாக வேணுன்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம், பெருசாக வேணுன்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் கட் பண்ணி பிரித்து எடுத்து வச்சுருவோம். ஒரு 5-6 பச்சை மிளகாய் குட்டியாக நறுக்கிக்கலாம். பாருங்க, ஒரு 4 உருளைக்கிழங்கு நான் வந்து நல்லா வேக வச்சுருக்கேன். அது தோல் எடுத்துடலாம். தோல் எடுத்துட்டு நல்லா மசிச்சுப்போம். பாருங்க, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன், கரம் மசாலா ஒரு 1/2 ஸ்பூன். இது எல்லாத்தையும் சேர்த்ததும் இங்கே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் வந்து ஒரு 4 பச்சை மிளகாய். அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து 3 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். நான் பாதி தான் சேர்க்குறேன் இதில். இந்த அளவுக்கு போதும். இது எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதில் வந்து நல்லா இந்த மாதிரி உள்ளே நல்லா ஃபில் பண்ணிவிட்டு வெங்காயத்தை இந்த மாதிரி மூடிடுங்க. இந்த மாதிரி மூடி எடுத்து வச்சுக்கலாம். இங்கே நல்லா கொஞ்சம் வெங்காயம் உள்ளே போகிற மாதிரி எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், அந்த மாதிரி எடுத்துக்கணும் நீங்கள் உள்ளே ஃபில் பண்ணுறதுக்கு. வெங்காயம் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஃபில் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம கடலை மாவு வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம போண்டா போட போகிறோம் இல்லைங்களா, போண்டாக்கு வந்து கடலை மாவு தேவை. 150 கிராம் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரிசி மாவு வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, பெருங்காயம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் உப்பு. பஜ்ஜி மாவு பதத்துக்கு இதை நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து கரைச்சிக்கணும். இந்த பாருங்கள், இப்படி ஊற்றும் போது சரளமாக இப்படி விழணும். இந்த பதத்துக்கு நீங்கள் கரைச்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பஜ்ஜி போடும் போது சூப்பராக வரும். இப்போ நம்ம சுட்டு எடுக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபில் பண்ணி வச்சுருக்கேன் இந்த வெங்காயத்தை இப்படி போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மேலே வந்து மாவு இது பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் இது பண்ணிவிட்டு இதுக்குள்ளே போட்டுக்கலாம். சில டைம் வந்து மாவு ஒட்டாமல் இருக்கும். அப்படி ஒட்டலை அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் திக்காக கரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ வந்து நான் கரெக்டாக தான் கரைச்சிருக்கேன். சப்போஸ் நீங்கள் தண்ணியாக கரைச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் மாவு போட்டு திக்காக கரைச்சிக்கோங்க. பாருங்கள், கரெக்டாக இந்த மாதிரி இந்த பபுள்ஸ் வர்றதெல்லாம் வந்து குறைஞ்சிரும். பாருங்கள், குறைஞ்ச உடனே நம்ம இதை எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா கருவேப்பிலையை பொரித்து இப்படி மேலே போட்டுருங்க. பாருங்கள், சூப்பரான உருளைக்கிழங்கு வெங்காய போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.